வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், திருநெல்வேலியில் வந்து நான் நிற்கிறேன். திருநெல்வேலியில் தெரியும், எல்லாருக்குமே தெரியும், ஒரு மரச்சிற்ப கிராமம் இருக்குது. அங்கே வந்து ஒரு மரச்சிற்ப கூடத்துக்கு தான் போகிறோம். திருநெல்வேலி பத்திரகாளி அம்மன் சிற்ப கூடத்துக்கு தான் போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம். எனக்கு இந்த பட்டறை பற்றி சொல்லுங்க. இந்த பத்திரகாளி அம்மன் சிற்பாலயத்தை பற்றி. பட்டறை வாங்கி இப்போ ஒரு 6 வருஷம் அப்படி இருக்கு. திருநெல்வேலியில் சராசரி எத்தனை பட்டறை இருக்கு? திருநெல்வேலியில் 20 பட்டறை 15-20 பட்டறை. இப்போ இங்கே இருக்கிற அத்தனை பேர் பிரதான தொழிலும் வந்து இந்த மரச்சிற்ப வேலை பண்ணுங்க. என்னென்ன வேலை செய்கிறீங்களா? அந்த கோவில் வேலை, அதில் கோவில் இரும்பு வேலை செய்கிறாக்களும் கொஞ்சம் இருக்கு. இப்போ என்னென்ன வேலை அவங்களோட பட்டறையில் நடந்து வந்து? தேரும் இந்த கைலாவானம் சூதரம் ஒன்று முடிச்சாங்க. ஓ சரி, சாமி கட்டு. வணக்கம் அண்ணா. வணக்கம். இப்போ என்ன வேலை நடக்குது? இது தேர் அடித்தளத்துக்கு இந்த அச்சு பேரன்னு சொல்லுவாங்க. அச்சு சரிங்க. எத்தனை வேலை செய்கிறீங்க நீங்கள்? இங்கே 7 பேர்கிட்ட வேலை. 7 பேருக்கு. இப்போ உங்களோட என்ன சொல்கிறேன், எல்லா சிற்பம் செய்வீங்களா இப்போ நீங்கள்? இல்லை நான் மட்ட வேலை மட்டும். இந்த வேலை மட்டும். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறது, இப்போ கோயில் வேலைப்பாடுகள் பெரும்பாலும் இந்தியாவில் தான் நாங்கள் வந்து இந்த பெரிய அளவில் யோசிப்போம். ஆனால் இங்கே இருக்கிற என்ன சொல்கிறது, தமிழர் அடையாளம் கூட இருக்கிற பெரும்பாலான கோயில் இருக்கிற வாகனங்கள் எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, வட்டுக்கோட்டை, திருநெல்வேலி, இஞ்சாலையும் தான் வந்து அந்த காலம் தொட்டு வந்து மரச்சிற்பங்கள் வந்து வாகனங்களாக உருவாக்கப்பட்டு கோயில் வழியை நாங்கள் வந்து வீதி உலாவ இருக்குது. கனவேருக்கு தெரியாமல் இருக்கும். உண்மையாகவே என்ன சொல்கிறது, இங்கே வந்து இப்போ கன்னடத்தில் முதல் இருந்தாலும் கூட தற்பொழுது வந்து திருநெல்வேலி அந்த சந்தியோடு சேர்ந்த அந்த கிராமத்தில் மட்டும்தான் வந்து ஒரு 20-25 பட்டறை கிட்டே இருக்குது. அந்த பட்டறையில் வந்து பிரதான தொழிலாக இருக்கிற விஷயங்கள் வந்து கோயில் வாகனங்கள் செய்கிறது. எல்லா வகையான வாகனங்களும் செய்யணும். நீங்கள் என்ன சொல்கிறேன், நான் இப்போ வந்து ஒரு பட்டறையெல்லாம் நிற்கிறேன். எல்லா பட்டறையுமே விடிய காலம் வேலை தொடங்கிடணும். இப்போ நான் நிற்கிறது பத்திரகாளி அம்மன் சிற்பாலயத்தில். அங்கங்கே அவரவர் தங்களோட வேலையை பார்த்துக்கணும். பாருங்க, இதில் ஒரு தம்பிகளால் வந்து பாம்பு வாகனத்தின தலைக்கு ஏதோ வேலை செய்து கொண்டிருக்கிறார். அங்கால வந்து அந்த தூண் வேலைப்பாடுகளுக்குரிய அந்த மரங்களை சீவிர வேலை நடக்குது. அங்கால கைலாவான வேலை நடக்குது. அதுக்கு அங்கால வந்து அங்கால தேருக்குரிய வேலைப்பாடுகள் நடக்குது. தம்பி, நீங்கள் இந்த கொத்து வேலைப்பாடு இவ்வளோ எத்தனை வயதில் பழகினீங்க? 15 வயது. இப்போ எத்தனை வயது? 20. 5 வருஷமாக பழகிறீங்க. அப்பா இதனுடைய நீங்கள் பழகிறீங்க? முதல் மாமா ஆடணும். மாமா ஆடும். எனக்கு அண்ணா அந்த வருஷம். இப்போ இந்த பாம்பு வாகனம் இருக்குது தானே, இது இப்போ எவ்வளோ ஆழம் இதில் முடியும்? தொடங்கி எவ்வளோ ஆழம்? ஒரு 2 கிலோமீட்டர். 2 கிலோமீட்டர் வேலை தொடங்கி எவ்வளோ ஆழத்தில் முடியும்? கடைசி ஒரு 1 மாதமாக மறுபடியும் காயம். ஒரு சராசரி ஒரு கோயில் வாகனம் ஒரு சராசரி வாகனம் செய்கிறாண்டா இவ்வளோ பட்ஜெட்டு செலவழி? முதல் செய்கிற ரேட் வர இப்போ ரேட் இப்போ மரங்கள் விலை ரேட்டெல்லாம் சராசரி கேட்குறேன். நான் என்ன சொன்னேன், பார்க்குறாங்களா ரொம்ப கோயில்களுக்கு வாகனங்கள் செய்து கொடுக்குறேன்னு சொன்னால் சின்ன வாகனம் பண்ணால் ஒரு 1 லட்சம் நாலேருந்து ஒரு 3 லட்சம் நாட்டும் செய்யலாம்.
இந்த சிற்பக்கூடத்துக்குள்ள வந்த உடனே வாசலில் ஒரு சூரன் ஒன்று செய்த அப்படியே அங்கே நேர்த்தியாக வந்து எல்லாம் செய்து அதுக்கு கலரெல்லாம் பண்ணப்பட்டிருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கைலாவானம் ஒன்று செய்த குறையில் இருக்காது, வேலை நடந்துகிட்டு இருக்குது. பாருங்க பாருங்க எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, எங்களோட பாரம்பரிய அலங்காரங்களோட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குதிரை உண்டு, அது இது முடிச்சாச்சு போடாக்க அப்படி இது பழைய ஆளுது. அப்போத்தையாங்க ஒரு எத்தனை வருஷம் தான் வருது? எந்த இடத்துல இருந்து வந்துரு பாருங்க. இது வந்து 50 வருஷத்துக்கு மேலே இந்த குதிரை என்ன இது இப்போ வந்து திருத்தவேலை காணிஞ்ச வந்து நிற்கிதான். உண்மையாகவே ஒரு நேர்த்தியான குதிரை தான். 50 வருஷமாக இருந்திருக்கின்றவ்வளோ பெரிய விஷயம். பருத்துறையிலேருந்து வந்திருக்கான். இதுக்கெல்லாம் வேலை செய்து கொடுக்க போயிடும். இதில் நான் சின்ன சின்ன டேமேஜ் இருக்குது. நல்ல பெரிய குதிரைன்ற அளவிலே இருக்குது குதிரை வாகனம். பாருங்க திருநெல்வேலியில் வந்து அந்த தம்பி சொன்னார் ஏறத்தாழ ஒரு 20 வரையான சிற்பக்கலை கூடங்கள் இருக்குது. திருநெல்வேலி சந்தியிலேருந்து சந்தியோடு சேர்ந்து இருக்கிற கிராமங்கள் அப்படி அந்த ஒரு கிராமம் அப்படி என்ன சொல்ல திருநெல்வேலி பத்திரகாளியம்மன் கோயிலான் இருக்குது. அந்த கோயிலுக்கு சுற்றவரை இருக்கிற கணக்க பட்டறை இருக்குது. அந்த பட்டறை அந்த அதோடு சேர்ந்த மக்களுக்கு எல்லாம் வந்து பிரதான தொழிலாக வந்து இருக்கிறது வந்து இந்த மரச்சிற்ப வேலைப்பாடுகள் தான். இப்போ ஒரு நீங்கள் ஒரு வாகனத்தை செய்து கொடுத்தா இது எவ்வளோ காலத்துக்கு சராசரி காலம் மண்டு இப்போ என்ன சொல்கிற பாவிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கோயிலே இப்போ செய்து கொடுக்குறீங்க, எத்தனை வருஷம்? 10 வருஷம் ஷூரா இதாகும். கூடுமே. அந்த குதிரை வந்து 50 வருஷம்னு சொன்னீங்க. கோயில்காரன் பாவனையிலையும் பொறுத்து கோயில்காரன் தஜயம் தூக்கொண்ட வெளுத்தி அடிச்சா வெடிப்புகள் வந்தோன்னா இப்போ இந்த அது திருப்பி ரிப்பேர் செய்யும். மற்றபடி ஒரு 40 வருஷம் சூறா பாய். இப்போ இதுக்கு என்ன மரம் பாவிப்பீங்க இந்த சூரனுக்கு? இதுக்கு இந்தால மேலே பிலா இடுப்புக்கு மேலே பிலா இல்லை இந்த இதுக்கு காலுக்கு மேலே ஐந்து. ஏன்னா அப்படி பிலா மேலே போடுறது கீழே வேறு மரம் போடுறது இல்லை. இது கால் கொஞ்சம் பிளப்பாக இருக்கணும். ரைட். உடம்பு கீழே என்ன போடுவீங்க? இது வேம்பு கீழே வேம்பு. ஓகே. இதெல்லாம் வேம்பு ஃபுல்லா கீழ் பகுதியெல்லாம் வேம்பு. ஓகே. இது இந்தெல்லாம் அடிக்க சோமன்றது. ரைட்டு. உங்களை செய்கிற ஈஸிக்கான் பாரங்குறை வெயிட்டுக்கு பாரங்குறை. ஆனால் இப்போ பாவனையில் வித்தியாசம் இருக்கா வேம்புக்கும் பிலாக்கும்? இல்லை அப்படி ஒன்று. ஆனால் இவ்வளோ அகலமான பிலாக்கு என்ன செய்வீங்க? இப்படி ஏதோ இன்னும் பெரிய அகலமாக இருக்கணும் என்ன? பொறுத்துரு நடுவில் ஜாயின் போடல போதுறதுக்கு. ரைட். இது கதவு திறக்கிற கண்டியன் இருக்க மாதிரி போல பெயிண்ட் ஒட்டிட்டு. ஓகே. எப்போ இந்த சூரன் போகுது கோயிலுக்கு? 4 போகுது. அப்போ இந்த பெயிண்ட் எல்லாமே நேர்த்தி அடிக்கிறது இதுக்கு புறம்ப ஆக்கள் வரையணுமா இல்லை நீங்களே அடிச்சுக்கணும்? அதுக்கு புறம்ப ஓவிய கலையத்துலேருந்து வரவில்லை. முதல் வேல் செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச சபில். சபில் பாருங்கோ சூரன் வயிற்று பகுதி அதுக்குள்ள ஒரு கம்பியோண்டு போகுதுண்ணா தலை திருப்புறக்காண்டி என்ன? ஒரு சூரன் தான் ஒரு ஆள் செய்ய பழம் எத்தனை பேர் செஞ்சிடும்? சின்னலேருந்து பழம் வேணுமே பழகுறா. அதுக்கு அதெல்லாம் முயற்சி அது சொல்லியா பழகுறண்டு இல்லை தான். அது செஞ்சோண்டே இருக்கலாம். இன்னும் பழகுறண்டு இதான் விஷயம். என்ன சொல்றது, எல்லாரும் சொல்லுவாங்க கலைக்கு இல்லை இல்லைண்டு. அது மாதிரி தான் இந்த சிற்பங்கள் செய்ய அதை நேர்த்தி வந்து கூடுதலாக இருக்கும், அனுபவம் கூட. அதான் நான் தம்பி சொல்கிறார். அது உண்மை தான். என்ன எந்த கலையிலையும் வந்து நாங்கள் வந்து என்ன அதான் சொல்லுவோம், சித்திரமும் கைப்பழக்கம் பண்ண மாதிரி தான் இதுவும் சிற்பமும் வந்து அப்படி தான். அந்த ஒளி நாங்கள் தொடர்ந்து பயன்படுத்த அந்த நேர்த்தி வந்து நாங்கள் செய்கிற சிற்பங்கள்லேயும் வித்தியாசம் இருக்கும்.
ஒருத்தருக்கும் அந்த என்ன சொல்ற திருப்தி இருக்கு. அவர் சில செய்தால் ஒரு வீத கணக்கில் தான் வந்து எல்லாருமே சொல்லுவோம். அது மாதிரி படங்கிறனாலும் அப்படி தான் சொல்லிவினோம். எந்த கலையிலையும் அந்த இந்த பிரச்சனை இருக்குது. அப்போ சந்தோஷமாக போகுது. விடிய எத்தனை இப்போ உங்களோட பட்டறை திறப்பீங்க? 8 மணி 8:30 வந்துருப்பீங்க. நேரம் ஒரு 6 மணி. இந்த பட்டறையிலேருந்து எத்தனை தேர் சராசரி போயிருக்கு ஒரு ஆளுக்கு? 10-12 தேர்கிட்ட போயிட்டு. கோயில் வாகனம்டா? வாகனம் 60-70. சூரன் 4 சூரன். இது 4வது சூரன் இல்லை இது 5வது? இல்லை இது 4வது சூரன். பாருங்க இந்த பட்டறையிலேருந்து போகிற 4வது சூரன் இது. மற்றது வாகனங்கள் கிட்டத்தட்ட ஒரு 60 வாகனத்துக்கிட்ட செய்திருப்போம். தேர் 10 கிட்ட போயிருக்குதான். தேரோட்டுற சாரதி இந்த தேருக்கு போட்டுறது இது பிரம்மா. இது பூதமா சாரதி பூதம்னு சொல்றதான். இப்போ இதை ஒன்றா கொத்துறான்னு சொன்னா இவ்வளோ நாள் செல்லும். ஒரு நாள் போனுமே அதுக்குள்ள. பாருங்க இந்த ஒரு சாரதி கொத்துறக்கு ஒரு நாளில் முடிச்சிருக்கணுமா. ஆனால் இப்போ என்ன சொல்கிற புதுசாக பழகிறாக்கள் யாரும் கொண்டா ஓட்ட முடிக்கலாது. அதுக்கு ஒரு அனுபவம் வந்து பாருங்க. அந்த மூக்குகள், அந்த கண்ணுகள், தலைமையர் முடியில் இருக்கிற அந்த ஒவ்வொரு கோடுகளும் அப்படி அந்த டெக்ஸ்சர்லாம் உருவாக்கியிருக்கணும் பாருங்க. நீங்கள் இப்போ எத்தனை வருஷமா இந்த வேலை செய்றீங்க? நான் இப்போ ஒரு வருஷமா. முதல் வேலை எங்கே பழைய நீங்கள்? கொழும்புலாண்டு. சந்தோஷமா போகுதா தொழில்? ஆமாம். உங்களை விரும்பின சொல்ல செய்றீங்க. அவர் என்ன சொல்கிறோம் கலைத்தொழில் செய்கிறான்றது வந்து என்ன சொல்கிறது, அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே வராது. ஏன்னா நானும் ஒரு ஓவியர் இருக்கிறபடியா எனக்கு தெரியும் என்ன சொல்கிறது. நான் இப்போ படிக்கிற காலத்தில் இருந்தே வந்து படம் கறிட்டே இருப்பேன். அப்போ கொஞ்சம் உங்களோட இந்த வேலைப்பாடில் நல்ல விருப்பமான ஒரு தான் நானும். அப்போ இப்போயும் வந்து படங்கள் பெரிய பெரிய படங்கள் இந்த இந்திரவிழா கட் அவுட் எல்லாம் செய்தோன்னா இருக்கிறேன். அதான் அப்போ அந்த ரீதியில் வந்து எனக்கு அந்த நீண்ட நாளாக ஒரு ஆசை. முதல்ல ஒரு என்ன சொல்கிற ஐபிசியில் வேலை செய்ய வந்து இந்த மரச்சிற்ப கிராமத்தை முழுமையாக வந்து என்ன சொல்கிறது ஒரு டாக்குமெண்ட்ரி ஆவணப்படுத்தணும்னு செய்தேன். இப்போ நான் அந்த ஒரு சில பட்டறையில் வந்து விட்டுட்டேன். இப்போ அதில் வந்து எடுத்து போடுவோம் முடியும், எந்த சேனலில் போடுவோம் பண்ணிட்டு எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். அப்போ சொல்லுங்க என்ன சொல்கிறது, இதில் இருக்கிற சந்தோஷம் மற்ற ஆக்களுக்கு விளங்காது. இப்போ என்ன சொல்கிறது, சிலர் வேறு படிக்கணும் அப்படியெல்லாம் யோசிக்கணும். இப்போ இந்த கலைத்தொழில் வந்து பாரம்பரியமாக வருது. நீங்கள் யார்கிட்ட இருந்து பழைய நீங்களே? அப்பாக்கெல்லாம் இந்த வேளாண்டு அங்கே பொறுமலாண்டு இதுக்கு நல்ல நிறைய பொறுமை வேணுமே. இப்போ ஒரு யாருமா வந்து அவசரத்தில் செய்யணும் வந்து நிற்கிறீங்களே ஒரு நிற்பாங்க. இப்போ சராசரி ஒரு வாகனத்தை நீங்கள் எத்தனை மாதத்தில் கொடுப்பீங்க செய்து எல்லாரும் சேர்ந்து செய்து? 15 நாள்லேயும் கொடுப்போம், 10 நாள்லேயும் கொடுப்போம். ஆளும் கூடுனாண்டே எத்தனை மாதத்தில் கொடுப்பீங்க? 20 நாள். தேர் செய்கிறாண்டே எத்தனை நாள் முடியும்? ஒரு வருஷம். இப்போ தேர் ஒரு சராசரி இப்போ என்ன தெரியும், இப்போ விலைவாசிலாம் கூட மரமெல்லாம் விலை விடாண்டு தெரியும். ஒரு தேர் செய்கிறாண்டா ஒரு கோயிலுக்கு சாதாரண ஒரு அளவான சின்ன தேர் செய்கிறாண்டா இவ்வளோ முடியும்? இப்போ செய்யலாம் ஒரு 25 லட்சத்துலேருந்து செஞ்சு. கூடினது வந்து 1 கோடி சேர்த்து. இப்போ இதுக்கு வந்து உங்களோட இந்த சிற்பங்கள் இதெல்லாம் செய்கிறீங்களோ, இதுக்கு நீங்கள் அந்த சிற்ப சாஸ்திர இதுபடியெல்லாம் படித்து செய்யணுமா இல்லை அது அனுபவத்தில் செய்யணும்? அனுபவத்தில் கணக்கு வழக்கில் பெரிய ஆக்களை கேட்டுக்கிட்டு செய்யணும். இந்த படங்கள் இதெல்லாம் ஸ்கெட்ச் பண்ணுவீங்களா? அந்த இதுக்குரிய இதுகள் எல்லாம் வரைபடமெல்லாம் இருக்கிறோம் அதுக்கு இருக்கிறாங்க ஆக்கள் இருக்கணும். ஓகேண்ணா. பாருங்க இது ஒரு சூரன் உடல் பகுதி தான் வந்து செய்த குறையில் இருக்குது. பாருங்க ஆரம்பத்தில் கொத்தும்போது இப்படி தான் இருக்கும். பாருங்க எவ்வளோ வேலைப்படம், எவ்வளோ நாள் இது கொத்த வேண்டியது. இது பாம்பு வாகனம். அங்கால ஒரு மயில் ஒன்று நடந்து கொண்டு இருக்குது வேலை. என்ன சாமான்? இடப்பா. பாருங்க கொஞ்சால வந்து அந்த தேருக்குரிய குதிரையில் நினைக்கிறேன். நம்ம வேலையில் நம்ம என்ன சொல்கிறது பெரும்பாலான வேலையில் முடித்தளவை வந்து அப்படியே இருக்குது. பாருங்க முழுமை பெற்றபடி இருக்குது. இனி இதுக்கு வந்து அதுக்குரிய அந்த புட்டிகள் வைக்கப்பட்டு அதுக்குரிய அந்த மரத்துக்குரிய என்ன சொல்கிறது அது அந்த வானிஷ் மாதிரி வாரக்கூடிய தன்மையெல்லாம் உருவாக்கி அதுக்கப்புறம் வந்து கலர் பண்ணிக்கணும்.
அதில் உடம்பு செய்யப்பட்டிருந்தது. இதில் வந்து அந்த தலை இருக்குது. மகரத்தலை. அது என்ன பேர் சொல்கிறது? மகரத்தலை. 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 எத்தனை நாள் சென்றது மகரத்தலை அடிக்க? ஒன்று அடிக்கணும், ஒரு நாள் வேணும். இது ஒரு நாள் தேவை? 1.5 நாள் இல்லை, 2 நாள். 1.5 நாள் 2 நாள் தேவையா இந்த மகரத்தலை அடிக்கிறதுக்கு மட்டும்? பாருங்க, அதில் ஒரு குதிரை என்ற உடம்பு இருக்குது. 2 பாதியை தனியாக அடித்து போட்டு ஒரு ஜாயிண்ட் ஆக்குறதா. ஓகே, ஒரு வழி என்னன்னு சொன்னா, இந்த திருநெல்வேலி பரச்சிற்ப கிராமத்தில் வந்து திருநெல்வேலி பத்ராளியம்மன் கோயிலுக்கு போற இடப்பக்க வீதியில வந்து இந்த சிற்ப ஆலயம் இருக்கு. பத்ராளி அம்மன் தான் இந்த சிற்பாலயத்தின் கூடத்தின் பேரும். நீங்க யாரும் உங்களுக்கு உங்களோட கோயிலில் வந்து நீங்க மண்பளிப்பா இல்லது கோயிலுக்கு தேவையான வாகனங்கள் ஏதாச்சும் மரத்தில் செய்யணும் மட்டும்னா இங்கே நீங்க வந்து அணுகலாம். வேலைப்பாடுலாம் நல்லா இருக்கு. நான் நேர்லயே பார்த்தேன், நல்ல நேர்த்தியா இருக்குது. ஓகே, ஒரு வழி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை விடைபெறுகிறேன். என்று உங்கள் வெல்வாய் சுலக்ஸ். பாய் பாய்.